வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கிரிதர். நம்ம சேனல்ல இந்த மொபைல் போன் ஆடியோ ப்ராடக்ட்ஸ் இதெல்லாம் தவிர வேற வித்தியாசமான ப்ராடக்ட்ஸ்க்கான ரிவ்யூஸ் நம்ம பார்த்திருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போறது ஒரு ஃப்ரண்ட் லோடிங் வாஷிங் மிஷின். நம்ம பார்க்க போறது ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு ஃப்ரண்ட் லோடிங் வாஷிங் மிஷின். ஒயிட் வெஸ்டிங் ஹவுஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிராண்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய வாஷிங் மிஷின். இந்த பிராண்டை பத்தி இதுக்கு முன்னாடி கேள்விப்படல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம சேனல்ல இந்த தாம்சன், கோடாக், பிளாபங்க் இந்த மாதிரி டிவிஸ்க்கான ரிவ்யூஸ்லாம் போட்டிருக்கோம் பாத்தீங்களா. இது எல்லாத்தையும் தயாரிக்கக்கூடிய ஒரு கம்பெனி SPPL அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இந்திய நிறுவனம். அதே இந்திய நிறுவனம் தான் இந்த ஒயிட் வெஸ்டிங் ஹவுஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிராண்ட் வந்து லைசன்ஸ் வாங்கி வாஷிங் மிஷின் தயாரிச்சு அவங்க ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஃப்ரண்ட் லோடிங் வாஷிங் மிஷின் இரண்டு வேரியன்ட்ல அவைலபிளா இருக்கு. அதாவது லோடு பாத்தீங்கன்னா 8.5 kg மற்றும் 10.5 kg அப்படின்னு இரண்டு வேரியன்ட்ல அவைலபிளா இருக்கு. ஆரம்ப விலை 19,999. இந்த வீடியோவை நீங்க இப்ப பாக்குறப்போ விலை கூட குறைய இருக்கலாம். தற்போதைய விலை தெரியறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் விட்டுறேன், கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. சோ நம்ம கிட்ட வந்திருக்கிற மாடல் பாத்தீங்கன்னா 10.5 kg மாடல். பட் நீங்க வந்து இப்பெல்லாம் அபார்ட்மெண்ட் இருக்கக்கூடிய வீடுகள் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா எந்த ஒரு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடியும் அதோட அளவை தெரிஞ்சுக்கிட்டு வாங்குறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ ஃப்ளிப்கார்ட்லேயோ அமேசான்லேயோ சைட்டில் போய் பாருங்கள். இந்த ப்ராடக்டினுடைய விவரங்களில் இதோடைய நீளம், அகலம், ஹைட் எல்லாமே போட்டிருப்பாங்க. நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல ஃபிட் ஆகுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அளந்து பார்த்துக்கிட்டு நீங்கள் வாங்குறது பெஸ்ட்டான ஆப்ஷன். இப்போ இந்த ஒயிட் வெஸ்டிங் ஹவுஸ்னுடைய 10.5 kg ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் ஃப்ரண்ட் லோடிங் வாஷிங் மிஷினை நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஒத்தையால அன்பாக்ஸ் பண்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயமா தான் இருந்துச்சு. ஸோ ஹெவியான ப்ராடக்ட் வேற. பட் கவலை வேண்டாம், இந்த ப்ராடக்ட் நீங்க வாங்குனீங்க அப்படின்னா இன்ஸ்டலேஷன் பாத்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு வந்து அவங்களே பண்ணி கொடுத்துட்டு போயிருவாங்க. இந்த பாக்ஸுக்குள்ள இந்த வாஷிங் மிஷின் தவிர இதுக்கான இன்லெட் வாட்டர் பைப் ஒன்று இருக்கு, யூசர் மேனுவல்ஸ், ஒரு சில ஸ்க்ரூஸ், அப்புறம் ஒரு பெரிய ஸ்பேனர் எல்லாம் வேற கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்பேனர் எதுக்கு அப்படின்னா இந்த வாஷிங் மிஷினை வந்து அவங்க ஷிப்பிங் பண்றப்போ பின்புறத்தில் இருக்கக்கூடிய 4 ரப்பர் ஸ்டாப்பர்ஸ் போட்டு அவங்க ஸ்க்ரூ பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் வாஷிங் மிஷினை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக அந்த 4 ரப்பர் ஸ்டாப்பர் நீங்கள் ரிமூவ் பண்ணி ஆகணும். ரிமூவ் பண்ணிட்டு இந்த ஒரு 4 பிளாஸ்டிக் ஸ்டாப்பர் இருக்கு, அதை வச்சு அந்த ஓட்டையை நீங்கள் அடைச்சிடலாம். அது மட்டும் இல்லை, ஒரு ஃப்ரண்ட் லோடிங் வாஷிங் மிஷின் இருக்கிறப்போ அதை வந்து நீங்கள் வைக்கிறப்போ அந்த இடம் வந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். கொஞ்சம் மேலே கீழே இருந்துச்சு அப்படி மிஷின் ஆட ஆரம்பிச்சோம் அப்புறம் நாய்ஸ் அதிகமாக வர ஆரம்பிக்கும். ஸோ அதை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக கீழே வந்து அட்ஜஸ்டபிள் ஸ்க்ரூஸ் கொடுத்துருக்காங்க. அதை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கும் இந்த ஸ்பேனர் வச்சு நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இவங்க கொடுத்துருக்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி நீங்கள் ஒழுங்காக ஒரு இடத்துல வந்து இன்ஸ்டால் பண்ணிடுங்க. தண்ணி வெளியே போகிறதுக்கு சுலபமா இருக்கணும். அதே மாதிரி தண்ணி உள்ளுக்குள்ள வர்றப்போ எந்த விதமான லீக்கேஜ் இல்லாம கிளீனா தண்ணி உள்ளுக்குள்ள போகணும். சேஃபான ஒரு 16 amps கரண்ட் பிளக் பாயிண்ட், எர்த்திங் பண்ணப்பட்ட பிளக் பாயிண்ட் அவசியம். இந்த வாஷிங் மிஷின்ல 2 இயர்ஸ்க்கான வாரண்டி இருக்கு. பிளஸ் அடிஷனலா 5 இயர்ஸ்க்கான வாரண்டி மோட்டர்ல மட்டும் கொடுக்குறாங்க. ஒரே கலர்ல தான் அவைலபிளா இருக்கு, ஒயிட் கலர் மட்டும் தான். ரொம்ப சிம்பிளான டிசைனுங்க. யூசுவலா ஃப்ரண்ட் லோடிங் வாஷிங் மிஷின் எல்லாம் பார்த்தோம்னா எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கும். இதுல வந்து ரொம்ப சிம்பிளான ஆப்ஷன். டாப்ல இருந்து பார்த்தோம் அப்படின்னா மேலே வந்து சோப்பு போடுறதுக்கான ஒரு சின்ன ஒரு ட்ரா மாதிரி இருக்கு. அதை திறந்து உங்களுக்கு டிடர்ஜென்ட் சோப்போ லிக்விட் சோப்போ எது வேணும்னா நீங்க உள்ள போட்டுக்கலாம். க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறமா சைட்ஸ்ல வந்து ஒரு பெரிய ஒரு நாப் இருக்கு. இதுதான் மெயின் ப்ரோக்ராமிங் நாப். மொத்தம் ஒரு 12 ப்ரோக்ராம்ஸ் இருக்கு. உங்களுக்கு எந்த மாதிரியான ப்ரோக்ராம் வேணும் அப்படிங்கறத நீங்க சூஸ் பண்ணிக்கங்க. எந்த மாதிரியான க்ளோத் போடணுமோ அதுக்கேத்தாப்புல நீங்க இந்த ப்ரோக்ராமிங் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறது கிடையாது. ஏன்னா நீங்க வாங்குறப்போ இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல்ல ஒவ்வொரு ப்ரோக்ராமிங்க்கும் நீங்க எந்த மாதிரியான துணி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கறத போட்டிருக்கோம். அதுக்கு பக்கத்துல ஒரு டிஸ்பிளே ஏரியா இருக்கு. கீழே பாத்தீங்கன்னா ஒரு 5 பட்டன் இருக்கு. ஸ்டார்ட் பண்றதுக்கு, பாஸ் பண்றதுக்கு பட்டன்ஸ் கொடுத்திருக்காங்க. டெம்பரேச்சர், அதாவது இந்த ஃப்ரண்ட் லோடிங் வாஷிங் மிஷின்ல ஹாட் வாட்டர் 90 டிகிரி வரைக்கும் ஒரு ஹாட் வாட்டர் வச்சு இது வாஷ் பண்றதுக்கான திறன் இதுல இருக்கு. ஸோ டெம்பரேச்சர் நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், பிளஸ் ஸ்பீடை நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இந்த வாஷிங் மிஷின் ஸ்டார்ட் பண்றதுக்கு ஒரு 2 hours 3 hours இல்லாட்டி 24 hours கழிச்சு ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நீங்க ப்ரோக்ராம் பண்ணணும்னா ப்ரீ டிலே அப்படிங்கிற ஆப்ஷன் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். முதல்ல ஆன் பண்ணிக்க வேண்டியது, ஆன் பண்ணிட்டு ஃப்ரண்ட் லோடிங் வாஷிங் மிஷினுக்கு கூடிய அந்த ஃப்ரண்ட் கதவை நீங்க திறந்து உள்ளுக்குள்ள துணியை நீங்க உள்ள போட்டுக்கலாம். 10.5 kg அப்படின்னா அதுல இருந்து ஒரு 80% வரைக்கும் லோட் பண்ணா உங்களுக்கு நல்ல ஒரு எஃபிஷியன்சி உங்களுக்கு கிடைக்கும். உள்ளுக்குள்ள இருக்கிற ட்ரம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியான ட்ரம் கொடுத்திருக்காங்க. துணியை லோட் பண்ணிட்டு கதவை பக்காவா க்ளோஸ் பண்ணிட்டு உங்களுக்கு தேவையான ப்ரோக்ராமை சூஸ் பண்ணிட்டு ஸ்டார்ட் பட்டனை கொடுக்க வேண்டியதான். அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிளான ஆபரேஷன். ஒரு 2 மாசத்துக்கு ஒருக்கா இல்லாட்டி ஒரு 3 மாசத்துக்கு ஒருக்கா கீழே பாத்தீங்கன்னா ஒரு டோர் இருக்கு. அந்த டோரை திறந்து உள்ளுக்குள்ள ஒரு ட்ரைனேஜ் மாதிரி இருக்கு. அதை திறந்து அழுக்கெல்லாம் சேர்ந்துருச்சு அப்படின்னா அதை நீங்க கிளீன் பண்ணிட்டு திருப்பி நீங்க மாட்டி க்ளோஸ் பண்ணிடணும். பெர்ஃபார்மன்ஸ் பத்தி சொல்லணும் அப்படின்னா இந்த வாஷிங் மிஷினுடைய ஆபரேட்டிங் சவுண்ட் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா இருக்கு. பலவிதமான ஸ்டேஜ்லயுமே பாத்தீங்கன்னா சவுண்ட் ரொம்ப கம்மியா இருக்கு. எங்களை மாதிரி அபார்ட்மெண்ட் இருக்கிறவங்களுக்கு, சின்ன இடத்துல இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ஒரு முக்கியமான அம்சம்.
இரண்டாவது பாயிண்ட் நீங்க நோட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு ஃப்ரண்ட் லோடிங்க்கும் டாப் லோடிங் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வித்தியாசம். டாப் லோடிங்ல நடுவுல எப்ப வேணா துணியை மறந்துட்டோம் அப்படின்னா டக்குன்னு திறந்து உள்ளுக்குள்ள போட்டு திருப்பி ஸ்டார்ட் பண்ணி விட்டுறலாம். ஆனா ஃப்ரண்ட் லோடிங்ல அப்படி கிடையாது. இன்னொரு விஷயம் நீங்க நோட் பண்ண வேண்டியது, நார்மலா ஒரு டாப் லோடிங் வாஷிங் மிஷினை விட இந்த ஃப்ரண்ட் லோடிங் வாஷிங் மிஷின்ல அது துணியை கிளீன் பண்ணி ட்ரை பண்றதுக்கான டைம் எடுத்துக்கிறது ரொம்ப நேரம் ஆகும். டாப் லோடிங்ல 1 மணி நேரத்துல முடிக்கிற வேலை இதுல 2.5 மணி நேரம் வரைக்கும் ஆகும். ஆனா ஃப்ரண்ட் லோடிங் வாஷிங் மிஷின் இருக்கக்கூடிய ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, துணியை பெர்ஃபெக்ட்டா சூப்பரா கிளீன் பண்ணிடும். பிளஸ் இந்த டெம்பரேச்சர்லாம் இருக்கிறப்போ நல்ல சூடான தண்ணியில அலம்பி துணி அப்படி வெளியே எடுக்கிறப்போ நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஃபீலிங் இருக்கும். பிளஸ் ஒரு டாப் லோடிங் வாஷிங் மிஷினை கம்பேர் பண்றப்போ இதுல இருக்கக்கூடிய சுத்தம் பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கும். இதுலயே பாத்தீங்கன்னா ரென்ஸ் ஸ்பின்னுக்கான ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. ஸ்பின் மட்டும் தான். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஸ்பின் பண்ணி துணியை ஓரளவுக்கு ட்ரை பண்ணிடுது. ஒரு 50 to 60% ட்ரை பண்ணிடுது. எங்க வீட்ல நாங்க போஷனுடைய டாப் லோடிங் வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இந்த மிஷின் வந்ததுக்கு அப்புறமா ஒரு ஓரிரு வாரமா தொடர்ந்து நாங்க துணியெல்லாம் இதுல போட்டுக்கிட்டு இருக்கோம். சோ இரண்டையும் கம்பேர் பண்ணி பார்க்கறப்போ அந்த டாப் லோடிங் வாஷிங் மிஷினை விட இந்த ஃப்ரண்ட் லோடிங் வாஷிங் மிஷின் டைம் அதிகமா எடுத்துக்குது. ஆனா துணி பாத்தீங்கன்னா அதை விட கிளீனா இருக்கு. முக்கியமா அந்த பசங்களோட வெள்ளை துணி எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப சுத்தமா கிளீனா வெளியே வந்திருக்கு. சோ இந்த ஒயிட் வெஸ்டிங் ஹவுஸ்னுடைய ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் ஃப்ரண்ட் லோடிங் வாஷிங் மிஷின் இன்பில்ட் ஹீட்டரோட நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இதோட வாங்குறதுக்கான விலை 8.5 kg யூனிட் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 20,000 கிட்ட கிடைக்கும். என்கிட்ட இருக்கிற 10.5 kg வாங்கினீங்கன்னா 25,000 ரூபாய்க்கு அவங்க விற்கிறாங்க. அமேசான்லயும் அவைலபிளா இருக்கு, பிளிப்கார்ட்லயும் அவைலபிளா இருக்கு. இரண்டையும் வாங்குறதுக்கான லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷனுக்கு கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அடுத்த ஒரு பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் கிரிதர். வாழ்க தமிழ், வளர்க்க பாரதம். நன்றி, வணக்கம்.